ஏசியான் புஸ்தகம் 61 அதிகாரம் 7வது வசனத்தில் ஆண்டவர் ஒரு கூட்ட ஜனங்களை பார்த்து விதமாய் சொல்லுகின்றார், இன்ஸ்டெட் ஆஃப் யுவர் ஷேம் யூ வில் ரிசீவ் அ டபுள் போர்ஷன். நீ எங்கெங்கெல்லாம் துக்கப்பட்டியோ, எங்கெல்லாம் வேதனைப்பட்டியோ, அந்த இடத்துலலாம் உனக்கு ஒரு இரட்டத்தனையான ஆசீர்வாதம், ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். நீ எந்தெந்த இடத்துல அசிங்கப்பட்டு, இன்ஸ்டெட் ஆஃப் யுவர் டிஸ்கிரேஸ் யூ வில் ரிஜாய்ஸ் இன் யுவர் இன்ஹெரிட்டன்ஸ். நீ எந்தெந்த காரியங்களெல்லாம் அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு, somewhere you've been going through so much of unwanted shame. Maybe there are people who have ridiculed you. Maybe there are people who have mocked you. And ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, அந்த சிச்சுவேஷன்ஸ்லாம் கவலைப்படாத. ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு இரட்டத்தனையான கிருபை நாட்களை கொடுக்க போறேன். I'm going to give you so much. I'm going to bless you so much in the place that you're living in. And then he says, you will surely see everlasting joy, days of double portion in your land என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஒருவேளை you can read it for yourself in the Tamil version. அநேக குழப்பம் தமிழ்ல இருந்தா படிக்க கேட்போம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். இலச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், உனக்கு நித்திய மகிழ்ச்சி நான் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறேன். மேபி யூ ஆர் ஸ்டில் கிரைங் அபவுட் சம்திங், மேபி யூ ஆர் ஸ்டில் வரிட் அபவுட் சம்திங். ஆனால் ஆண்டவர் சொல்றார், இப்படிப்பட்ட துக்கத்தின் சூழ்நிலை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ வேணால் பார், உனக்கு நல்ல காலங்கள், நிறைய ஆசீர்வாதமான நாட்கள் உண்டு என்று சொல்லி God reminds them. வேதம் சொல்லுது, யோபு என்னும் ஒரு மனுஷனை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். He says in this entire world, உனக்கு அவங்கள பிடிச்சிருக்கலாம், உனக்கு இவங்களை பிடிச்சிருக்கலாம், ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு ஒரே ஒருத்தர் தான்ப்பா பிடிக்கும். அவங்க வீட்டில் 12 பேர் இருக்கிறாங்க, ஆனால் அந்த 12 பேரில் அந்த 11 பேரை கூட நான் மென்ஷன் பண்ண போறல, அந்த ஒரே ஒருத்தரை குறித்து நான் சந்தோஷமா சொல்றேன். Did you meet Job என்று சொல்லி ஆண்டவர் ஏஞ்சலிக் ஹோஸ்டோடு கூட கேட்கின்றார். அவ்வளோ கர்த்தர் சந்தோஷமா இருக்கிற, ஆண்டவர் சந்தோஷப்பட்டு பேசுகிற அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் சோதனைகள் வருது, போராட்டங்கள் வருது. The Bible says அவருடைய பிள்ளைங்க இறக்குறாங்க, அவருடைய சொத்து குறையுது, அவருடைய வீட்டில் எல்லாம் அழியுது, அதை தாண்டி சரீரத்திலையும் பாடுகள் வருது. ஆரம்பத்தில் அந்த 1வது சாப்டர், 2வது சாப்டர், 3வது சாப்டர்லாம் பார்க்கும் பொழுது ஜோப் கன்ஃபரன்ஸ் எவ்ரிபடி, யாரெல்லாம் சொல்றாங்களோ, என்னையா கடவுள் உங்ககிட்ட இல்லை போல இருக்கு, கடவுள் இருந்தால் ஏன் நடக்குது, அப்போ ஆண்டவர் உங்க கூட இருந்தா ஏன் இப்படி துக்கமான நாட்கள் நடக்குது, நீ எங்கேயோ ஒழுங்கா வாழல போல இருக்குது, எங்கேயோ தப்பு செய்யற போல இருக்கு, தப்பு செய்யறவனுக்கு தானே தண்டனை கிடைக்கும், அப்போ ஏன் நீ நல்லவனா இருந்தா ஏன் இந்த தண்டனைகள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் துக்கமா பேசும் பொழுது தன் மனைவி எதிர்க்கின்றார், தன் நண்பர்கள் எதிர்க்கின்றார், தன்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் எதிர்க்கின்றார், தனக்குள்ளா இருக்கிற கான்ஷியன்ஸோடு கூட பேசுகின்றார். இந்த ஆண்டவரை விட்டுறாது, என்ன நடந்தாலும் ஆண்டவரை விட்டுறாது, இந்த கடவுள் போதும் உனக்கு, யார் உன்னை கைவிட்டாலும் சரி, யார் உன்னை எதிர்த்தாலும் சரி, இந்த ஆண்டவர் போதும்னு சொல்லி ஆரம்பித்த மனுஷனும் யோபின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 7வது வசனம் வரும்பொழுது அவர் சொல்லுகின்றார், ஐ வில் நெவர் see happiness again என்று சொல்லுகின்றார். கொஞ்சம் கொஞ்சமாய் நாட்கள் தாமதிக்க அவர் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் தள்ளி போக, அவர் யோசித்த காரியங்கள் அவர் வைத்துதான லக்கை தாண்டி போக இப்பொழுது தனக்குள்ளாய் பேசுகின்றார், உனக்கு இனி நல்ல நாட்கள் வராது, இப்படியே தான் வாழ்ந்துட போற, இனி உன் சூழ்நிலையில் எதுவும் எதிர்பார்க்காது, டோன்ட் எக்ஸ்பெக்ட் சம்திங் கிரேட், இட்ஸ் ஜஸ்ட் கோனா பி an ordinary mediocre life என்று சொல்லி யோசிக்கின்றார். அதே 7ஆம் அதிகாரம் 16வது வசனம் வரும்பொழுது அவர் சொல்லுகின்றார், என் லைஃபே எனக்கு பிடிக்கல, என்ன ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஐ எம் டிஸ்பைசிங் மை லைஃப், என் லைஃப் எனக்கு வெறுத்து போச்சு, ஐ டோன்ட் ரியலி வாண்ட் டு லிவ் திஸ் லைஃப், இட்ஸ் நத்திங் ரியலி நைஸ், இட்ஸ் ஆல் கான் என்று சொல்லி ஆரம்பத்தில் சந்தோஷமா இருந்த மனுஷன் காலங்கள் தாமதிக்கும் பொழுது, நினைத்த காரியங்கள் தள்ளி போகும் பொழுது, யோசித்த காரியங்கள் நடக்காத பொழுது, slowly frustration comes into his life. He says there's nothing nice in my life, I don't want to live this life, I just want to banish myself அப்படின்னு சொல்லிட்டு யோபின் புத்தகத்தில் அழகா பேசுகின்றார். ஆனால் அப்பேற்பட்ட மனுஷனுக்கு தான் ஒருவேளை 7ஆம் அதிகாரத்திலிருந்து 42வது அதிகாரம் வரைக்கும் தாண்டி போனீங்கன்னா almost 5 times he had to wait. ஏன்னு சொன்னா he was not able to trust God, he was not able to hold on to God. ஆரம்பத்தில் இருந்த அந்த சந்தோஷம் 7வது அதிகாரத்துக்கு பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. Maybe 35 chapters he had to wait. God said, என்ன இவ்வளோ ஜாலியாக அழகாக ஆரம்பித்த லைஃப் இவ்வளோ மோசமாக போயிருச்சு. At the end of it the Bible says God restored a double portion. வேதம் சொல்லுது, அதுக்கப்புறம் ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்ததுக்கு பிறகு ஜோப் lives 140 years, 140 ஆண்டுகள் வாழுகின்றாராம். தன் பிள்ளைகளை பார்க்கின்றார், பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பார்க்கின்றார். He sees 4 generations. ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல செத்துருவார். பார்த்தீங்களா, he's really gone weak. அவருக்கு இப்போ காசு கிடையாது, அவருக்கு இப்போ குடும்பம் கிடையாது, அவருக்கு இப்போ எதுவுமே கிடையாது. 5-10 பிள்ளைங்க இருந்தாங்க, எல்லா பிள்ளைங்களும் இறந்து போயிட்டாங்க. he is no more a man அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசும் பொழுது வேதம் சொல்லுது, ஆண்டவர் வாக்குத்தத்தம் செய்தது உண்மை. மனுஷர்கள் பொய்யா போகலாம், மனுஷர்கள் சொல்றது பொய்யா போகலாம், ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு அதை நிறைவேற்றினார். 4 தலைமுறைகளை பார்க்கத்தக்கதாய் மறுபடியும் God restored health, மறுபடியும் God restored his fortunes. He was a blessed man. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட ஏதோ ஒன்றை இழந்து, ஏதோ ஒரு காரியத்தில் நிம்மதி இல்லாதபடி, இனி
எப்படி நடக்க போகுது அப்படின்னு வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், அவரை பிடித்து கொண்டு நடக்கிறவர்களுக்கு, when you hold on to God and walk, when you walk with God, God says, don't worry about what you've gone through, don't worry about the disgrace, don't worry about all that you've gone through, I'm going to restore a double portion என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அமானிகோ ஒர்டிகோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனை குறித்து ஒருவேளை I was reading long ago, I was reminded recently. இந்த மனுஷனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது he was a very simple man, Spaniard. அவர் ஸ்பெயின் தேசத்தில் பிறந்தாரு. Spanish is not something that is very easily understandable. அப்பேற்பட்ட சின்ன ஊரில் பிறக்கும் பொழுது அவங்க அப்பா ஒரு ரயில்வே லேபர், அதாவது ரயில்வேல அந்த ட்ராக்ல வேலை செய்கிற ஒரு மனுஷன். ஏழ்மையான குடும்பம், அடுத்த வேலை சாப்பாடுக்கு அவங்க அப்பா போய் வேலை செஞ்சாதான் அந்த தினசரி கூலியில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்க முடியும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த ஒர்டிகோ 13 வயசு வரும்பொழுது அவன் யோசிச்சான், என்னுடைய குடும்பத்திற்கு நான் ஏதாவது உதவி செய்யணும். எங்கள் அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாரு, லெட் மீ டூ சம்திங் ஸோ தட் வி கம் அவுட் ஆஃப் திஸ் பாவர்ட்டி லைன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர்களோடு கூட சேர்ந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த துணி வீவிங்குள்ளாய் போகின்றார். When he was old enough, he gathers one more friend and another girl who became his wife later on a later point of day. இந்த 3 பேரும் அந்த நாட்களில் ஒரு துணி செய்யலாம், நம்ம ஒரு கார்மெண்ட் செய்யலாம் அப்படின்வாங்க. இன்னைக்கு கல்யாணத்துக்கு போனால் பட்டுப்படவை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறோம், அல்லது இன்னைக்கு ஒரு என்கேஜ்மெண்ட் போனால் சங்கீத் போனால் லெஹங்கா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு ஒரு சூட் பிளேசர் நல்லா இருக்குது, டை நல்லா இருக்குது, உங்கள் ஃபார்மல் ஷர்ட் நல்லா இருக்குது, ஒரு மீட்டிங் போகும்போது போடும். ஆனால் அவங்க டிசைன் பண்ணது ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணி விற்பனைக்கு கொண்டு வந்தது லேடிஸ் பாத்ரூமை கொண்டு வந்தாங்க. அது எவ்வளோ மேக்ஸிமம் அதுக்கு ஒரு 5-10 நிமிஷம் தான். அது யார் பார்க்க முடியும்? அவங்க ஹஸ்பண்ட் பார்க்க முடியும், இல்லாட்டி வீட்டில் அவங்க இருக்க பிள்ளைங்க பார்க்க முடியும், இல்லாட்டி அம்மா அப்பா பார்க்க முடியும், யங் கேர்ள்ஸ். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அதனுடைய லாங் ஸ்டாண்டிங் ஒரு பொருள் கிடையாது, அது சின்ன ஒரு அறைக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் அவங்க சொன்னாங்க, நமக்கு இதுதான் வருது, நமக்கு இதை செய்வோமே, லெட்ஸ் டூ திஸ் அப்படின்னு சொல்லிட்டு they started manufacturing or they started stitching these bathrobes. அதுக்கப்புறம் லோக்கலில் இருக்க கோஆப்ரேட்டிவ்ஸில் கொண்டு போய் அதை விற்க ஆரம்பித்தார்கள். அதை கொண்டு போய் லெட்ஸ் மேக் மணி அப்படின்னு சொல்லி விற்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாய் the business started multiplying. Later at one point of time they became so big. அவ்வளோ பெரிய மனுஷலாய் மாறினாங்க. இன்னைக்கு 70 கண்ட்ரீஸில் இன்றைக்கு 1500 பிளேசஸ்க்கு மேலே அவருடைய டைரக்ட் அவுட்லெட் இருக்குது. இன்றைக்கு அந்த மனுஷன் ஒர்டிகோ அப்படின்னு சொல்லி தான் பிராண்டை போட்டார். ஆனால் ஒர்டிகோன்ற நேம் ஏற்கனவே எடுத்ததுனால அவர் வேறு வித்தியாசமான பேரை சொன்னார், ஜாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராண்டுக்கு ஒரு நேமை கொடுத்தார். இன்றைக்கு ஒரு வேளை நம்முடைய சர்ச்சில் இருக்கிற பலரை கேட்பீங்கன்னா, ஹவ் யூ ஹர்ட் திஸ் பிராண்ட் நேம் ஜாரா அப்படின்னா, எஸ் ஐ ஹேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் சொல்லுவாங்க, த பேக் தட் ஐ ஹேவ் ஆர் த ஷால் தட் ஐ ஹேவ் ஆர் த ட்ரெஸ் தட் ஐம் வேரிங் இஸ் ஃப்ரம் ஜாரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை பெருசாக ஐம் நாட் ஹியர் டு போஸ்ட் அபவுட் திஸ் பிராண்ட், ஆனால் அதை தாண்டி இன்றைக்கி அவருக்கு 81 வயசு. 1999 வரைக்கும் எந்த கூகுள்லையும் கூட அவருடைய ஃபோட்டோ ஒர்டிகோ ஹூஸ் தி ஓனர் ஆஃப் ஜாரா அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த ஒரு ஃபோட்டோ வந்திருக்காது. அதை தாண்டி இன்றைக்கும் ஒரு ப்ளூ கலர் பிளேசர் போடுவார், ஒரு ப்ளூ கலர் பேண்ட், ஒரு ஒயிட் ஷர்ட் போட்டு தான் வருவார். 81 வயசு. ஹி இஸ் நாட் அ வெரி டால் மேன், வெரி ஷார்ட் மேன் தான். ஆனால் எங்கே போனாலும் சரி, ஹி வில் ஆல்வேஸ் வேர் தீஸ். நன் ஆஃப் ஜாரா ப்ராடக்ட்ஸ் வில் பி ஆன் ஹிம். அதை தாண்டி இத்தனை வருஷத்தில் 81 வயசு, 13 வயசில் பிஸ்னஸ்குள்ளே வந்தார். இத்தனை வருஷத்தில் 3 பப்ளிக் இன்டர்வியூ தான் கொடுத்துருக்காரு. யார்ச்சும் போய் தைரியமாக நின்று I am so and so, I own this brand என்று சொல்லல. Recently Forbes nudiya richest men in this world அப்படினும் பொழுது Bill Gates was always topping. எப்பவுமே first place has always gone to Bill Gates. நம்ம செகண்டாவது வர முடியுமான்னு யோசிப்பாங்க. ஆனால் Bill Gates தட்டிட்டு $1 million $1 billion now Zara owner Ortigo has become the world's richest man. What am I trying to say? ஒருவேளை அவரை கேப்பீங்கன்னு சொன்ன அவர் சொல்வார், நான் ஒரு சாதா லேபரர்னுடைய பையன், எங்கள் அப்பா இன்னாருன்னு சொல்லலை, எங்கள் அப்பா பெரிய பிஸ்னஸ் மேன், அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் என்டர்பிரைஸை செட் பண்ணிட்டாரு. ஆல் தட் ஐ ஹேட் டு டூ இஸ், எங்கள் அப்பா அந்த எம்டி சேர்லேருந்து எழுந்து போனார், ஐ ஹேட் டு சிட் ஆன் த எம்டிஸ் சேர் அப்படின்னு சொல்லலை. அவர் சொல்லியிருப்பார், கஷ்டப்பட்டோம். ஒருவேளை அன்னைக்கு என் கூட நின்று தான் இன்னைக்கு என் ஒய்ஃப், நவ் ஐ எம் அ விடோவர், அவள் இறந்து போயிட்டா. ஆனால் that day when I was into poverty, that day when I didn't have any money, it was my wife who stood with me, it was that friend who stood with me என்று சொல்லி அழகாக அவருடைய சாட்சி சொல்லக்கூடும். ஒரு உலகபூர்வமான மனுஷன், ஏதோ ஒரு ஸ்பெயினில் பிறந்து இன்றைக்கு 1500 அவுட்லெட்ஸ்க்கு மேலே, டைரக்ட் அவுட்லெட்ஸ் மேலே, 70 கண்ட்ரீஸ் மேலே இருக்கிறாருன்னா, அப்போ இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய கிருபை என்னன்னா, ஆண்டவராகிய தேவனை தெரிந்து கொண்டிருக்கிறோம். Maybe you and I don't know what's going to happen next, but you and I have come here so that we would look at God's face. என் சூழ்நிலை மோசமாக இருக்குது, எதிர்ப்புகள் நாளுக்கு நாள் அதிகரிக்குது, நான் எடுத்த முடிவில் எனக்கு சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லாத முடிவு தான் எனக்கு எடுக்கும்படி சூழ்நிலை அமையுது, ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியல, பட் ஐ வாண்ட் டு பிகம் somebody better, I want to become someone who's going to be a blessing அப்படின்னு சொல்லி வந்திருப்போன்னு சொன்னால், I'm sure God has something in store for you and me this morning. காரணம் அவர் வாக்குத்தத்தம் செய்கின்றார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. பிரியமான வேதம் சொல்லுது, ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து ஆண்டவராகிய தேவனோ நவோமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுகின்றார். நவோமி என்று சொன்னால், she is a beloved of God
காட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ பிரியமானவங்க நம்மெல்லாம் காட்டிலும் நவோமி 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 அந்த ஊரில் இருக்கவங்களாம் கூப்பிடும் பொழுது ஷீ இஸ் வெரி பிலவட் டு காட், ஷீ இஸ் சம்படி க்ளோஸ் டு காட்ஸ் ஹார்ட். இவ ஆண்டவருக்கு பிரியமானவ, ஜனங்களுக்கும் இவ்வளோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அர்த்தமா. ஆனால் அந்த நவோமியினுடைய லைஃப்பில் ஃபெயிலியர்ஸ் ஆஃப்டர் ஃபெயிலியர்ஸ், இஷ்யூஸ் ஆஃப்டர் இஷ்யூஸ், பிரச்சனைகள் மேல் பிரச்சனை. அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் யாரெல்லாம் அவருடைய இருதயத்துக்கு க்ளோஸாக இருந்தாங்களோ எல்லாத்தையும் இழக்கிறான். ஸ்லோலி ஷி கோஸ் இன் டு அ மோட் where she loses people. யாரெல்லாம் அவளுக்கு இவங்க இருந்தால் போதும், இவங்க எனக்கு ரொம்ப வேணும், ஐ வாண்ட் திஸ் பர்சன் நினைக்கிறாளோ அவங்க ஹஸ்பண்ட் போயிடுற, அதுக்கப்புறம் அவங்க பிள்ளைங்க தூரமாக போயிடுறாங்க, இறந்தும் போயிடுறாங்க, அவங்களுடைய மருமகள் மட்டும் இருக்கிறாங்க. அப்போ அவள் எல்லாரும் முன்னாடி இந்த அம்மா சொல்லுது, beloved Naomi, who are you அப்படின்னா, I'm Naomi's daughter-in-law, I'm the beloved's daughter-in-law அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே அந்த அம்மா சொல்லுது, என்னை இனிமேல் யாரும் belovedன்னு கூப்பிடாதீங்க, நான் யாருக்கும் பிரியமானவ இல்லைங்க, எல்லாருக்கும் என்ன பிரியமானவன் நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நான் எப்படி தெரியுமா ஆயிட்டேன், ஐ எம் மாறா அப்படின்னு சொன்னான். என்னை மாறான்னு கூப்பிடுங்க, கசப்பு, ஐ எம் ஆல் பிட்டர்னஸ். என் வாழ்க்கையில் என்ன இருக்குது தெரியுமா, ஒன்லி பிட்டர்னஸ். என் வாழ்க்கையில் ஏன் என் கணவர் இறந்தார், ஏன் என் பிள்ளைங்க இழந்தாங்க, ஏன் என் ஊரை விட்டு வந்த, எல்லாமே பிட்டர்னஸ். ஐ எம் அ woman of bitternessன்னு சொல்லிட்டு அந்த அம்மா தன் வாயினால சொல்லுது, ஐ எம் no more beloved. Maybe somebody over here, maybe somebody is looking at your situation, or maybe you yourself is looking at your situation and telling, என் வாழ்க்கையில் என்ன இருக்குது, என் வாழ்க்கையில் நான் கடவுள் இருக்கிறாருன்னு எதை வச்சு சொல்ல முடியும், எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, எல்லாமே என்னை சந்தேகப்படுறாங்க, எல்லாரையும் கூட சண்டை போடுறாங்க, என்னை யாரும் ஏற்றுக்கிறது இல்லை, there's no good friend, there's no real friend in my life அப்படின்னு சொல்லிட்டு maybe you're calling yourself a bitter person. என்ன ஒரு பெரிய காரியம்னா, அந்த அம்மா மட்டும்தான் அந்த அம்மா பிட்டர்னஸ் அப்படின்னு சொல்லுது. பைபிள் ஆண்டவராகிய தேவன் ஒரு இடத்துல கூட அந்த அம்மாவை பிட்டர்னஸ்ன்னு சொல்லலை. இவ கசந்து போயிட்டா, இவ தப்பு தப்பாக பேசுகிறவ, இவ எப்பவுமே புலம்புறவன்னு சொல்லி கடவுள் சொல்லவே கிடையாது. கடவுள் அவளுடைய முடிவு வரைக்கும் நவோமி நவோமி நவோமின்னு சொல்லி தான், she is my beloved, she was my beloved, she is my beloved and she will always be my beloved என்று சொல்லி ஆண்டவர் அவளை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, ஒருவேளை இன்றைக்கு you could be telling yourself, I'm a bitter woman, I'm a bitter man, எல்லாமே கசந்து போச்சு, எங்கள் வீட்டில் இந்த எதிர்பாராத ஃபைனான்ஷியல் லாஸ், எங்கள் வீட்டில் எதிர்பாராத இந்த சூழ்நிலை, ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு, இன்றைக்கி சண்டைகள் நாளுக்கு நாள் பெருசாகுது. ஆரம்பத்தில் சண்டைகள்லாம் ஈஸியாக சுமூகமாக சால்வ் ஆகிட்டு இருந்தது, இன்றைக்கி இட்ஸ் பீன் சச் எ ட்ரெட்ஃபுல் டே, இன்றைக்கி சின்ன சண்டை கூட பெருசாக மாறிட்டுன்னு வரலாம். ஆனால் வேதம் சொல்லுது, அந்த அம்மா நம்ம சொன்னபடியே ஆண்டவர் சொன்னார், யூ ஆர் மை பிலவட்னு சொன்னபடி கர்த்தருடைய வசனம் சொல்லுது, ரூத்தும் நவோமியும் அவங்களுடைய சொந்த ஊருக்கு போகிறாங்க. அந்த சொந்த ஊருக்கு போகும்பொழுது ரூத் டெல்ஸ் நவோமி, கேன் ஐ கோ டூ சம் லேபர் அண்ட் கம், ஏதாவது ஒரு மீனியல் ஜாபாவது நான் பண்ணிட்டு வரவா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மதர்-இன்-லா அலவ்ஸ். அப்போ ஒரு சின்ன ஊரில் போயிட்டு ஷி கெட்ஸ் இன்டு a farmland. அந்த farmlandல அந்த கார்ன் அந்த பார்லிலாம் கீழே விழும் பொழுது அவள் போய் அந்த கீழே விழுந்தது தான், she cannot pluck anything, she can just pick something that's on the ground. அப்போ கீழே விழுந்ததை பொறுக்கிட்டு அதை கொண்டு போய் மேபி டு குக் மேபி டு செல் அண்ட் ஈட் இருக்கலாம். அப்போ அந்த லேண்டினுடைய அந்த farmlandனுடைய ஓனர் வர, he was a very popular man, he was a very kind hearted man. அவர் உள்ளே நடந்து வரும் பொழுது எல்லாரும் கிரீட் பண்ணுறாங்க, ஒரே சத்தம், என்ன சத்தம் அப்படின்னா, கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, ஹே யூ பிளெஸ்ட் மேன், யூ ஆர் அ பிளெஸ்ட் மேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லும் பொழுது அந்த புகழ் அந்த ஆரவாரத்துக்குலாம் அவருடைய காது விழல. அவருடைய கண்கள் ஒரு யங் கேர்ள், புதுசாக ஒரு பொண்ணு அந்த கிராமத்தில் அந்த ஃபீல்டில் வேலை செய்யும் பொழுது கேட்குறாரு, ஹூஸ் திஸ் கேர்ள் அப்படின்னு பொழுது சொல்கிறாங்க, சார் இது உங்கள் ரிலேட்டிவ் சார், ஷீஸ் யர் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அவர் கூப்பிட்றாரு, அந்த பொண்ணை கூப்பிட்டு சொல்கிறாரு, ஏம்மா உனக்கு என்ன வேலை செய்யணுமோ இந்த ஃபென்ஸுக்குள்ளே என்னுடைய லேண்டுக்குள்ளே செய். காரணம், வெளியில் போனோன்னு சொன்னால் பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். There might be people who can come against you. This is a safe place. This is a safe zone for you. So ensure that you work here என்று சொல்லுகின்றார். பின்னான நாட்களில் வேதம் சொல்லுது, இந்த ரூத்துக்கு அந்த போவாஸ் திருமணத்தில் இணைகின்றார். பிரியமானவர்களே, வாட் அ வண்டர்ஃபுல் திங் அப்படின்னு சொன்னால், ரூத்துக்கு செகண்ட் மேரேஜ். ரூத் becomes a widow, she gets married to another man. ஆனால் போவாஸ்க்கு she was the first wife. He had not married anybody. She was the first wife. ஒரு பெரிய கிருபை. அப்போ பின்னான நாட்களில் வேதம் சொல்லுது, அந்த ரூத் பிள்ளைகளோடு கூட ஆசீர்வாதமாக இருக்கும் பொழுது, டு whom did the glory go? நவோமி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, நீ உண்மையாகவே கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், நீ உண்மையாகவே பிரியமானவ, பாத்தியா நீ நினச்ச உன் லைஃப் போச்சுன்னு நினச்சேன், இந்த கிராமத்தை விட்டு போகும்பொழுது நீ ஒன்றும் இல்லாமல் போன, இந்த கிராமத்தை விட்டு போகும்பொழுது சாப்பாடுக்கு வழி இல்லை, இங்கே இருந்தால் நாங்கள் செத்து போயிடுவோன்னு போனேன், ஆனால் திருப்பி நீ ஒன்றும் இல்லாமல் தானே வந்த, ஆனால் இந்த இடத்துல இதே லேண்டில் டபுள் ஆண்டவன் ஆசீர்வதித்திருக்கிறாரு, நீ நடாத தோட்டத்துக்கு நீ ஓனராக மாறிட்ட, நீ வைக்காத இடத்துல இன்னைக்கு உன்னை தலைவியாக கடவுள் வைத்திருக்கிற, இதெல்லாம் நீ யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டேன். நீ போகும்பொழுது ஒரு சின்ன கிராமத்தில் இந்த சின்ன நிலத்துக்கு தான் நீங்கள் ஓனர்ஸாக இருந்தீங்க, ஆனால் இன்னைக்கு பார் அதே ஊருக்கு ஆண்டவர் உன்னை திருப்பி கொண்டு வந்தார், நீ திரும்பி வரும்பொழுது கூட ஒன்றும் இல்லாமல் வந்த, நம்பிக்கை மட்டும் வச்சுட்டு வந்த, ஆனால் இன்னைக்கு God has blessed you so much என்று சொல்லுகின்றார். இருதயத்தில் ஒரு பெரிய நம்பிக்கையோடு கூட கண்களை மூடி ஜெபம் பண்ண போகிறோம். God, you're going to restore my life அப்படின்னு சொல்லி கேட்க போகிறோம். ஆண்டவர் நம்முடைய லைஃபை
நம்முடைய சூழ்நிலையை கடவுள் மாற்றும்படி ஆண்டவருடைய கைகளுக்குள்ள ஒப்பு கொடுப்போம். மேபி யூ ஹேவ் கம் ஹியர் ட்ரபிள்டு, மேபி யூ ஹேவ் கம் ஹியர் ஸோ வெரி டிஸ்டர்ப். இன்றைக்கி ஏதோ ஒரு குழப்பத்தின் மத்தியில் வந்திருக்கலாம். என் வாழ்க்கை எப்படி போகுதுன்னே தெரியலையே, அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு புரியலையே, ஒருவேளை ஏன் இவ்வளோ திடீர்னு எதிர்ப்புகள், ஏன் என்னுடைய கோயிங் இஸ் கெட்டிங் டஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை இன்றைக்கி சூழ்நிலையெல்லாம் எதிர்ப்பின் மத்தியில், ஒருவேளை இன்றைக்கி ஏதோ ஒரு கவலையின் மத்தியில் நீங்கள் வந்திருக்கலாம். யாரோ ஒருத்தருடைய வார்த்தைகள் உங்களை ஷார்ப்பாக ஹர்ட் பண்ணியிருக்கலாம். அல்லது somebody's action, somebody's subtle action has made you grieve over number of years. இன்றைக்கி ஏதோ ஒரு சூழ்நிலை வந்திருந்தாலும் சீக்கிரமாக நீங்கள் சொல்ல போகிறீங்க, மனாசே அப்படின்னு சொல்லுவீங்க, எனக்கு நடக்கப்பட்ட அநியாயத்தெல்லாம் மறக்க ஆண்டவர் எனக்கு கிருபை செய்தார். எனக்கு அநேக பிரச்சனைகள் வந்தது, எல்லாரும் என்னை விரோதமாக எழும்பினாங்க, ஆனால் God has given me the grace to overcome that. அதே சமயத்தில் எப்ராயிம் அப்படின்னு சொன்னதை போல் நீங்கள் சொல்லுவீங்க, எந்த இடத்துல நான் நசுக்கப்பட்டனோ, எந்த இடத்துல பைசா இல்லாமல், எந்த இடத்துல ஹெல்த் இல்லாமல், எந்த இடத்துல அன்பு இல்லாமல் இருந்தனோ, அதே இடத்துல கடவுள் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தினார் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக நீங்கள் சொல்ல போகிறீங்க. இனி வருகிற நாட்களில் உங்களுக்கு என்று சொல்லி வைத்திருக்கிற காரியத்தை ஆண்டவர் அறிவார். God's plans are greater than what you've been planning. God will surely do something that's going to be a blessing for you and your family. God, we thank you for everyone who's present. For people who'd be watching this later, Lord, we pray that you'd speak to them, you'd minister to them என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த மாதம் ஆரம்பித்து ஒருவேளை இந்த 8-10 நாளுக்குள்ளாய் சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, அல்லது செய்த காரியத்து நிமித்தம் ஏதோ ஒரு கில்ட், அல்லது நான் செய்யலையே, கடவுள் சொல்லியும் நான் செய்யலையே, அல்லது செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று சொல்லி ஒருவேளை ஒரு வருத்தத்தோடு கூட போராட்டத்தோடு வந்திருக்கலாம். யார் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவரே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவளை விசாரித்து அவள் எதிர்பார்க்கின்ற இப்பொழுது ஜெபிக்கிற காரியத்திற்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படி ஜெபிக்கிறோம். அதே போல் சுவாமி வேதம் சொல்லுது, அன்றைக்கு ஏஞ்சல் சொன்னார், துக்கமாய் வந்தவர்கள நீ துக்கமாய் வந்து நீ தேடுற இடம் இது இல்லை, யூ ஹாவ் அ கிரேட்டர் பிளேஸ், யூ ஹாவ் அ பெட்டர் பிளேஸ்ன்னு சொல்லி அனுப்பினார். அதே போல் லெட் தெம் see greater things in their lives. ஆண்டவரே இனி அற்புதத்தின் காலங்கள், இனி அதிசயத்தின் காலங்களை அவள் பார்க்க தேவ நீர் அனுகிரகம் செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தை நீர் அறிவி, அவள் என்ன இன்றைக்கு கண்ணீரோடு கூட இருக்கிறாங்களோ, எந்த காரியத்தில் இன்றைக்கு ஒரு அற்புதம் எதிர்பார்க்குறாங்களோ, இன்றைக்கு ஒரு வேளை சரீரத்தில் சுகமாக இருக்கலாம், குடும்பத்திற்குள்ள சமாதானமாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஃபைனான்ஷியல் பிளெஸ்ஸிங் ஆர் சம்வேர் அ ஹீலிங், சம்வேர் அ கில்ட் டு பி வைப்ட், சம்வேர் somebody's hurt them. அவங்களுக்கு ஏன் எப்படி நடந்ததுன்னு சொல்லி ஒரு வேளை கேள்வியோடு வந்திருக்கலாம். எது எப்படி நடந்திருந்தாலும் restore what they've lost, Lord. You promised you will restore a double portion. இந்த செய்தி கேட்ட ஒவ்வொருவருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் அவங்க இழந்த எல்லா சூழ்நிலைக்கும் ஒரு ரெட்டிப்பான ஆசீர்வாதம் இந்த மாதம் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீர். I will equip you with all good things என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே அந்த காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பார்க்க அனுகிரகம் செய். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.